Hey guys, new model Yamaha ஓட 125cc commuter bike பார்த்தீங்க அப்படின்னா 1,10,000 ex-showroom priceல லான்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த Yamaha ஓட 125cc பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா FZX 150 ஓட பிளாட்ஃபார்ம்ல இருந்து பில்ட் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ 1,10,000 அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பைக்கோட இனிஷியல் பிக்கப் டாப் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். 5 ஸ்பீட் கியர் பாக்ஸும் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பைக் எந்த பைக்குக்கு ரைவலாக லான்ச் பண்ணுறாங்கன்னா ஹீரோவோட எக்ஸ்ட்ரீம் 125R அப்படிங்கிற பைக்குக்கு இந்த Yamaha மேபி FZX 125 அப்படின்னு கூட இதுக்கு நேம் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த 125cc ரைவலா வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வைஸ் சிமிலரா இருக்குங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய FZX 150யோட அந்த டிசைன் ஈக்குவலா இருக்கும். ஓரளவுக்கு லேட்டஸ்ட் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் பெரிய டிஜிட்டல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அனலாக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃப்ரெஷிங்கான லுக்கில் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த பைக்கோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா 124.7cc சிங்கிள் சிலிண்டர் ஏர் கூல்ட் இன்ஜின் தான் கொடுக்க போறாங்க. கிக் ஸ்டார்ட் இந்த பைக்ல கண்டிப்பா இருக்கும். ஸோ கிக் ஸ்டார்ட் அப்படிங்கும்போது டெஃபினட்டா ஒரு நல்ல விஷயம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 10 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி, மைலேஜ் அரௌண்ட் உங்களுக்கு வந்து 50 இருந்து 55 கிலோமீட்டர் லிட்டர் தான் மைலேஜ் வந்து கொடுக்க முடியும். நல்ல ஃபிளாட்டான சீட் வந்து கொடுக்க போறாங்க. அப்ரேட்டான ஹேண்டில் பார்ஸ் இருக்கு. சர்க்குலரான அந்த எல்இடி ஹெட் லேம்பாக இருக்கட்டும், இல்லாட்டி எல்இடி டெயில் லேம்ப், எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டாக வந்து இந்த 125cc பைக்லையும் கொடுக்க போறாங்க. சஸ்பென்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைஸ் வந்து பெருசு பண்ணியிருக்காங்க. ஸோ 39 mm உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸும் ரியரில் ட்வின் ஷாக் அப்சர்வரும் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான சூப்பரான டிசைனில் 125cc கம்யூட்டர் பைக் Yamaha அப்கமிங் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக் பார்த்தீங்கன்னா நிறைய பைக்குக்கு ரைவல்னு சொல்லலாம். பட் பர்டிகுலராக ஹீரோவோட எக்ஸ்ட்ரீம் 125 சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஹோண்டாவோட SP 125 இருக்கட்டும், இல்லாட்டி வந்து டிவிஎஸோட உங்களுக்கு வந்து ரைடர் 125 இந்த மாதிரியான பைக்குக்கெல்லாம் ரைவலாக தான் இந்த பைக் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கில் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இனிஷியல் பிக்கப் கிடைக்கும். 5 ஸ்பீட் இருக்கிறதுனால இந்த பைக்கோட மைலேஜும் டெஃபினட்டாக 60 km/லிட்டராவது மைலேஜ் தாராளமாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. அண்ட் இந்த பைக்கோட வீல்ஸ்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் தான் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் யூஸ் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 17 இன்ச் உங்களுக்கு வந்து அலாய் வீல்ஸுக்கு செம்மையாக இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ரேடியல் டயர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்ஃபர்டபுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்கு டிராஃபிக்கு இந்த பைக் வந்து ஒரு பெஸ்ட்டான பைக்காக இருக்கும். ஏன்னா இந்த பைக் ஒரு 125cc மைலேஜ் ஓரியன்ட் பைக், இது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பைக் கிடையாது. ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக் நம்மளுடைய சிட்டிக்கு வந்து இந்த பைக் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் அரௌண்ட் 1,10,000, மேக்ஸிமம் போச்சுன்னா 1,15,000 rupees எக்ஸ்-ஷோரூம் ப்ரைஸில் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆன் ரோட் ப்ரைஸ் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 1,30,35,000க்கு 125cc Yamahaவோட ஒரு கம்யூட்டர் பைக் நம்மளால் வந்து பை பண்ண முடியும். குவைட் ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கப்புறம் வரப்போகிற பைக்குக்கெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பைக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 125cc உங்களுக்கு இப்போது Yamaha FZX 125 அப்படிங்கிற பேரில் லான்ச் பண்ணாலும் நமக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஏன்னா டிசைன் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம பெயர் தெரியாது, மேபி இது நம்ம FZX 125 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த பைக் லான்ச் ஆனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா Yamaha அப்கமிங் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பைக்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஆனால் இந்த 125cc பைக் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் ஒரு சிட்டி யூசேஜுக்கு ஒரு கம்யூட்டராக வந்து லான்ச் பண்ண அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டா இந்த பைக் வந்து ஒரு பெஸ்ட் பைக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய தாட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.